மகாநதி நெக்ஸ்ட் ப்ரோமோ என்ன நடக்க போகுதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய குமரன். இருந்துட்டு நடக்கிற பிரச்சனையெல்லாம் நினச்சி அதுக்கப்புறம் அதை நினச்சி கங்கா வீட்டில் இருக்கவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஏன் வருத்தப்பட்டு இருக்கீங்க சொல்லுங்கள், கண்டிப்பாக எல்லாம் சரியாயிடும்ன்றாங்க. தேவையில்லாததை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டு இருக்காதீங்கட்டு குமரன் சமாதானப்படுத்துகிறாங்க. குமரா, என்னதான் சமாதானப்படுத்தினாலையும் அதை தாங்கிக்க முடியல. ஏன்னா இப்படி பசுபதி ஏமாத்துவான்ட்டு நினச்சி பார்க்கல. அம்மா, நான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாமா, அந்த ஆளை நம்பாதீங்கட்டு. ஆனால் நீங்கள் எங்கம்மா ஏன் பேச்சை கேட்டீங்க? யாருமே என் பேச்சை கேட்கல. நல்லவன் சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு பாம்பை விட்டு, அதாவது ஒரு விஷ பாம்புக்கு பாலை கொடுத்துட்டு இருந்தீங்கம்மான்றாங்க. இப்போ பார்த்தீங்களா அவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருச்சுலான்றாங்க. ஆமாடின்றாங்க. குமரன் இருந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்கன்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடுங்க மாமா, அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்கன்றாங்க. கங்கா, தேவையில்லாத நினச்சி ஃபீல் பண்ணாதுன்றாங்க. இது ஒரு கெட்ட விஷயமா நினச்சி மறந்துடுங்கன்றாங்க. சீக்கிரமாகவே எல்லா பிரச்சனைகளுமே ஒரு முடிவுக்கு வரும்ன்றாங்க. அதை நினச்சி இதை நினச்சி வருத்தப்படுறதை விட்டு எப்படி அடுத்தடுத்து நம்ம போலான்றதை மட்டும் யோசிக்கணும்ட்டு அந்த இடத்துல எல்லாரையும் சமாதானப்படுத்துறாங்க குமரன். குமரனுக்குள்ள 1000 கஷ்டங்கள் இருக்கு, அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கு. இருந்தாலே குமரன் வெளிக்காட்டிக்கிறது இல்லை. குமரன் அந்த குடும்பத்தை எப்படி ஹாப்பியாக பார்த்துக்க போறாங்கிறத அடுத்த ப்ரோமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.